உங்ககிட்ட காஸ்ட்லியான திங்ஸ் இருந்து அதை யாராவது திருடிட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? நானும் அதன்னா வர்ற கோவத்துக்கு அடி அடின்னு அடி வெளுத்துருவேன். ஆனா இங்க ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? சூரத்த சேர்ந்த பட்டேல் அப்படின்றவருக்கு எல்லா இளைஞர்கள் மாரியும் விலையுயர்ந்த பைக் கனவா இருந்திருக்கு. அத அவர் நனவாக்கியும் காமிச்சிருக்காரு. அவர் பைக் வாங்கி வீட்டு வாசல்ல நிறுத்தி நிக்கும்போது, அது எதிர்பாராத விதமா காணாம போயிடுச்சு. சிசிடிவி காட்சியில ஆராய்ஞ்ச பின்னாடி அது திருடு தான் போயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதிர்ச்சியான அவர் போலீஸ்க்குலாம் போகல. அதுக்கு பதிலா அவர் திருடனுக்கு லெட்டர் எழுதினாரு. திருடன் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த திருடனுக்கு லெட்டர் எழுத ஆரம்பிச்சாரு. அந்த பைக் வாங்க அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொல்லி, நீங்க அந்த பைக்கோட ஆர்சி புக்கே எடுத்துட்டு போயிட்டீங்க. இப்போ என்கிட்ட இருக்கிறது ஒரு வாட்டர் சைக்கிள் தான். பரவாயில்ல, நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமா ஒரு கடிதம் அந்த திருடனுக்கு எழுதி சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. இந்த சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ண பின்னாடி 5 நாள் கழிச்சு அவர் வீட்டு வாசல்ல அந்த பைக்கு காணாம போன அதே இடத்துலயே வந்து மறுபடியும் நிறுத்திட்டு போயிட்டான் அந்த திருடன். சூப்பர்ல. இந்த மாதிரி மாற்றி யோசிச்சு திருடங்கிட்ட இருந்து எந்தவித சேதாரமும் இல்லாமல் பைக் வாங்கிட்டார். நீங்கள் பைக் லவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி என்ன பைக் உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.